Dear students, Geography, Unit Number 2, Climate and Natural Vegetation of India. Today we are going to learn about seasons. Seasons. The meteorologists recognize the four distinct seasons in India. They are winter season, January to February, summer season, March to May, Southwest monsoon or rainy season, June to September, Northeast monsoon season, October to December. In the last class, we have learned about winter season. Today, we are going to learn about summer season, Southwest monsoon or rainy season, Northeast monsoon season. Summer season. Summer is the hottest of the four temperate seasons falling after spring and before autumn. At or around the summer solstice, the earliest sunrise and latest sunset occurs. The days are longest and the nights are shortest, with the day length decreasing as the season progresses after the solstice. Second one, summer season. During the season, the vertical rays of the sun falls over the peninsular India. Hence, there is a steady increase in temperature from south to north. It is particularly hot and dry in the entire country in the initial part of the season. Weather over the land areas of the country is influenced by thunderstorms associated with rain and sometimes with hail, mostly in the middle and later part. Winter season la sunoda rays vandu vertical ra tropic of capricorn la vandu vilugum. So idanal India vukku sunoda rays vandu slanting shape la da namakku kedaikum. Adanal temperature vandu romba kammiya irundhadu. Adha tha nama winter season appdi nama solluvom. Ana summer season ல வந்து பாத்தீங்கன்னா சன்னோட ரேஸ் வந்து வெர்டிகலா நம்ம இந்தியாலே விழும். சோ இதனால டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். டெம்பரேச்சர் வந்து சவுத்ல இருந்து நார்த்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். சோ டோட்டலா கண்ட்ரி ஃபுல்லாவே ஹாட் அண்ட் ட்ரையா வந்து இருக்கும். இந்த ஹாட் அண்ட் ட்ரையாக இருக்கிறதுனால இந்த சீசனோட லாஸ்ட்லையும் மிடில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இடி மின்னல் வந்து உருவாகும். இடி மின்னலோட கூடிய ஒரு மழை வந்து உண்டாகும். டூரிங் தி சீசன் டெம்பரேச்சர் ஸ்டார்ட்ஸ் இன்க்ரீசிங் ஆல் ஓவர் த கண்ட்ரி அண்ட் பை ஏப்ரல் த இன்டீரியர் பார்ட்ஸ் ஆஃப் சவுத் இந்தியா ரெக்கார்ட் மீன் டெய்லி டெம்பரேச்சர் ஆஃப் 30 degree Celsius to 35 degree Celsius. Central Indian landmass becomes hot and daytime maximum temperature reaching about 40 degree Celsius at many locations. In the season la India full ave romba temperature vandu adhigama irukum. South India la April month la vandu pathinga na daily temperature evlo irukum na 30 டிகிரி செல்சியஸ் டு 35 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகும். இந்தியாவோட சென்ட்ரல் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டே டைமில் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கும்னா 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக இருக்கும். அதுலேயும் குஜராத், நார்த் மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அண்ட் நார்த் மத்திய பிரதேஷ் இந்த பிளேஸ்லாம் டே டைமில் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கும். நைட் டைம்ல வந்து டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியா இருக்கும். பிகாஸ் ஆஃப் த அட்மாஸ்பியரிக் பிரஷர் கண்டிஷன் த விண்ட்ஸ் ப்ளோ ஃப்ரம் சவுத் வெஸ்ட் டு நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் இன் அரேபியன் சீ அண்ட் பே ஆஃப் பெங்கால். தே பிரிங் ப்ரீ மான்சூன் ஷவர்ஸ் டு த வெஸ்ட் கோஸ்ட் டூரிங் த மந்த் ஆஃப் மே. த ஃபியூ தண்டர் ஷவர்ஸ் கால்ட் மேங்கோ ஷவர்ஸ் which helps in quick ripening of mangoes along the coast of
Kerala and Karnataka. Nor'westers are kalbaisakhis or the local storms with thunder that flow from northwestern part and rain lasting for short durations. Atmospheric pressure conditions nala. வளிமண்டல அழுத்த நிலையோட வேறுபாட்டினால வந்து அரேபியன் சி அண்ட் பே ஆஃப் பெங்கால் இருக்கக்கூடிய காற்று வந்து சவுத் வெஸ்ட் டு நார்த் ஈஸ்ட் ஈஸ்ட் டைரக்ஷனை நோக்கி வந்து வீசுது. ஸோ இந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா மே மந்தில் வந்து வெஸ்ட் கோஸ்ட் கடற்கரை பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழையை வந்து தருது. இடியுடன் கூடிய மழையை தான் நம்ம மேங்கோ சவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், மாஞ்சாரல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மேங்கோ சவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா அண்ட் கேரளா பகுதிகளில் விளையக்கூடிய மேங்கோஸ்க்கு வந்து உதவியாக இருக்குது. இட் கவர்ஸ் ஓவர் த ஈஸ்டர்ன் அண்ட் நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்ஸ் ஓவர் பீகார், வெஸ்ட் பெங்கால் அண்ட் அசாம் டூரிங் ஏப்ரல் அண்ட் மே. தே அப்ரோச் த ஸ்டேஷன் ஃப்ரம் த நார்த் வெஸ்டர்லி டைரக்ஷன். ஏப்ரல் அண்ட் மே மந்தில் நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்லேருந்து வீசக்கூடிய காற்றுக்கு தான் நார்வெஸ்டர்ஸ் ஆர் கல்பை சகிஸ் அப்படின்னு பேர். இந்த காற்று வந்து ஈஸ்ட் அண்ட் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய பீகார், வெஸ்ட் பெங்கால் அண்ட் அசாம் ஸ்டேட்ஸுக்கு எல்லாமே இடியுடன் கூடிய மழையை வந்து தருது. வாட் இஸ் கல்பை சகிஸ் அண்ட் மேங்கோ சவர்ஸ்? கல்பை சகிஸ் மீன்ஸ் calamity in the month of Vaisak, April. It is named so because it causes damage to trees and property. It affects the areas of Assam and West Bengal. Mango showers is the heavy rainfall which takes place in Kerala. It is named so because it helps in ripening of mangoes. நெக்ஸ்ட் சவுத் வெஸ்ட் மான்சூன். வாட் இஸ் சவுத் வெஸ்ட் மான்சூன்? சவுத் வெஸ்ட் மான்சூன் இஸ் அண்ட் அட்மாஸ்பியரிக் கண்டிஷன் விச் எக்ஸிட்ஸ் இன் த அரேபியன் சி, பே ஆஃப் பெங்கால் அண்ட் த சவுத் சைனா சி இன் த இயர்லி பீரியட் பிட்வீன் செகண்ட் வீக் ஆஃப் மே டு எண்ட் செப்டம்பர் எவ்ரி இயர். லோ அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் ஓவர் லேண்ட் causes winds and rain-bearing clouds to move inland from the sea from a west to southwesterly direction during this period. This is called the southwest monsoon. Third one, southwest monsoon or rainy season. The southwest monsoon is the most significant features of the Indian climate. The onset of the southwest monsoon takes place normally over the southern tip of the country by the first week of June. Advances along the Konkan coast in early June and covers the whole country by 15th July. The monsoon is influenced by global phenomenon like El Nino. Prior to the onset of the southwest monsoon, the temperature in North India reaches up to 46 degrees Celsius. இந்தியாவில் இருக்கக்கூடிய கிளைமேட்ஸில் சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் வந்து ஒரு முக்கியமான சீசனாக வந்து இருக்கு. ஸோ பொதுவாகவே மான்சூன் வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் வந்து இந்தியாவோட சவுத் பார்ட்டில் தொடங்கி கொங்கன் கோஸ்ட்டுக்கு வந்து ஜூன் செகண்ட் வீக் வந்து ரீச் ஆகுது. அடுத்து ஜூலை 15th வந்து இந்தியாவோட எல்லா பகுதிகளுக்குமே ரீச் ஆகுது. ஸோ இந்த மான்சூனுக்கு வந்து எல் நினோ வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. சவுத் வெஸ்ட் மான்சூன் தொடங்குறதுக்கு முன்னாடியே நார்த் இந்தியாவில் டெம்பரேச்சர் வந்து 46 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக இருக்கு. த சடன் அப்ரோச் ஆஃப் மான்சூன் விண்ட்
over South India with lightning and thunder is termed as the break or burst of monsoon. The monsoon wind strikes against the southern tip of Indian landmass and gets divided into two branches. One branch starts from Arabian Sea and the other branch from Bay of Bengal. In the monsoon vandu idi matrum minnaloda vandu start aagudhu. இதுக்கு தான் பிரேக் ஆர் பஸ்ட் ஆஃப் மான்சூன் அப்படின்னு பேர். இந்த மான்சூன் இந்தியாவோட டெம்பரேச்சரை வந்து குறைக்குது. இந்தியாவில் சதர்ன் டிப்பை வந்து டச் பண்ணும்போது இந்த மான்சூன் ரெண்டு டிவிஷனாக வந்து பிரியுது. ஒரு டிவிஷன் வந்து அரேபியன் சி வழியாகவும் இன்னொரு டிவிஷன் வந்து பே ஆஃப் பெங்கால் வழியாகவும் வீச ஆரம்பிக்குது. The Arabian Sea branch of southwest monsoon gives heavy rainfall to the west coast of India as it is located in the windward side of the western ghats. The other part which advances towards north is obstructed by Himalayan mountains and results in heavy rainfall in north. As Aravalli mountain is located parallel to the wind direction, Rajasthan and west part do not get much rainfall from this branch. The Bay of Bengal branch moves towards northeast India and Myanmar. Southwest monsoon oda Arabian Sea branch vandu west side la irukkakoodiya Western Ghats merku tholarchi malayoda merku sarivigalla vandu modi anga vandu heavy rainfall vandu tharudhu. ஹெவி ரெயின்ஃபாலை கொடுத்த அந்த பிரான்ச் வந்து அப்படியே அந்த விண்டோட டைரக்ஷன் வந்து நார்த்தை நோக்கி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலே இருக்கக்கூடிய ஹிமாலயன் மவுண்டைன்ஸால் வந்து தடுக்கப்பட்டு வட இந்தியாவில் வந்து இந்தியாவில் ஹெவி ரெயின்ஃபாலை வந்து கொடுக்குது. இது கிராஸ் பண்ணி போன குஜராத் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரவல்லி ரேஞ்ச் வந்து இந்த காற்று வீசக்கூடிய திசைக்கு இணையாக அமைஞ்சிருக்கிறனால பேரலெல்லாம் இருக்கிறனால ராஜஸ்தான் அண்ட் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய கூடிய வெஸ்ட் பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கறதில்ல. த பே ஆஃப் பெங்கால் பிரான்ச் மூவ்ஸ் டுவர்ட்ஸ் நார்த் ஈஸ்ட் இந்தியா அண்ட் மியான்மர். திஸ் விண்ட் இஸ் ட்ராப்ட் பை செயின் ஆஃப் மவுண்டைன்ஸ் நேம்லி கரோ, காசி அண்ட் ஜெயிண்டியா ஆர் மெயின்லி ரெஸ்பான்சிபிள் ஃபார் த heaviest rainfall caused at Mau Centrum, located in Meghalaya. Later on, this wind travel towards west, which results in decreases in rainfall from east to west. Overall, about 75% of Indian rainfall is received from this monsoon. Bay of Bengal branch vandu நார்த் ஈஸ்ட் இந்தியா அண்ட் மியான்மரை நோக்கி வந்து வீச ஆரம்பிக்குது. இது வந்து காசி அண்ட் கரோ, ஜெயிண்டியா இந்த சின்ன சின்ன குன்றுகளால் வந்து தடுக்கப்பட்டு மேகாலயாவில் இருக்கக்கூடிய மவு சின்ட்ரம் அப்படின்ற பிளேஸ்க்கு வந்து ஹெவி ரெயின்ஃபாலை வந்து தந்து தருது. அதுக்கப்புறம் இந்த பிரான்ச் வந்து ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் நோக்கி நகரும்போது ரெயின்ஃபாலோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருது. ஸோ டோட்டலாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 75% அளவு வந்து ரெயின்ஃபால் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் மூலமாக நமக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஷேடோ ரீஜனாக இருக்கிறனால அதிகமான மழை வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. மலைமறைவு பகுதியாக இருக்கிறனால குறைவான மழையை தான் கிடைக்குது. நார்த் ஈஸ்ட் மான்சூன். த நார்த் ஈஸ்ட் மான்சூன் டெரிவ்ஸ் இட்ஸ் நேம் ஃப்ரம் த டைரக்ஷன் இன் விச் இட் ட்ராவல்ஸ் ஃப்ரம் த நார்த் ஈஸ்ட் டு த சவுத் வெஸ்ட். ஆன் த அதர் ஹேண்ட் த சம்மர் மான்சூன் அட்லீஸ்ட் த பிரான்ச் ஆஃப் இட் மூவ்ஸ் இன் எக்ஸாக்ட்லி த ஆப்போசிட் டைரக்ஷன் ஃப்ரம் த சவுத் வெஸ்ட் டு த நார்த் ஈஸ்ட்.
Fourth one, northeast monsoon season. The southwest monsoon begins to retreat from North India by the end of September due to the southward shifting pressure belts. The southwest monsoon wind returns from Indian landmass and flows towards Bay of Bengal. The Coriolis force deflects this wind and makes it to flow from northeast. Hence, it is known as northeast monsoon or post-monsoon season. The season is associated with the establishment of the northeasterly wind system over the Indian subcontinent. September month oda end la pressure belt oda changes nala south part nokki nagara aarambikkiranaala southwest monsoons vande land la irundhu nilapagudiyila irundhu Bay of Bengal nokki vande veesa aarambikkudhu. So Coriolis force oda forces nala காற்றோட திசை வந்து சவுத் வெஸ்ட்ல இருந்து நார்த் ஈஸ்டுக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. அப்படியே திரும்பி நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனுக்கு வந்து வீச ஆரம்பிக்குது. கொரியாலிசிஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அர்த்த வந்து ரொட்டேஷன் ஆகும்போது ஏற்படக்கூடிய ஃபோர்ஸ் தான் கொரியாலிசிஸ் ஃபோர்ஸ். ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து அதோட டைரக்ஷனை மாற்றி நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனுக்கு வீசக்கூடிய விண்டை தான் நம்ம நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்படின்னு அழைக்கிறோம். ஆந்திரப்பிரதேஷ், தமிழ்நாடு, கேரளா அண்ட் சவுத் இன்டீரியர் கர்நாடகா ரிசீவ் குட் அமௌண்ட் ஆஃப் ரெயின்ஃபால் அக்கௌண்டிங் ஃபார் 35% ஆஃப் தயர் ஆனுவல் டோட்டல். மெனி பார்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் சம் பார்ட்ஸ் ஆஃப் ஆந்திரப்பிரதேஷ் அண்ட் கர்நாடகா ரிசீவ் ரெயின்ஃபால் டூரிங் தி சீசன் டியூ டு த ஸ்டோம்ஸ் forming in the Bay of Bengal. இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் மூலமாக கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு அண்ட் சவுத் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கு வந்து நல்ல ரெயின்ஃபால் வந்து கிடைக்குது. டோட்டலாக வந்து 35% அளவுக்கு வந்து ரெயின்ஃபால் கிடைக்குது இந்த பிளேஸ்க்கு எல்லாத்துக்கும். நெக்ஸ்ட்டு, பே ஆஃப் பெங்காலில் உருவாகக்கூடிய புயலால் வந்து தமிழ்நாட்டில் சில பகுதிகளுக்கும் ஆந்திரா அண்ட் கர்நாடகா சில பகுதிகளுக்கும் வந்து நல்ல மழை வந்து கிடைக்குது. லார்ஜ் ஸ்கேல் லாசஸ் டு லைஃப் அண்ட் ப்ராப்பர்ட்டி அக்வர்ட் டியூ டு ஹெவி ரெயின்ஃபால் ஸ்ட்ராங் விண்ட்ஸ் அண்ட் ஸ்டோம் சர்ச் இன் த கோஸ்டல் ரீஜன்ஸ். த டே டைம் டெம்பரேச்சர்ஸ் ஸ்டார்ட் ஃபாலிங் ஷார்ப்லி ஆல் ஓவர் த கண்ட்ரி. கடற்கரை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ரீஜன் பகுதியில் கனமழையும் பலத்த புயல் காற்றும் வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் பொருட்சேதம் உயிர் சேதத்தையும் ஏற்படுத்துது. ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரியில் வந்து டே டைமில் டெம்பரேச்சர் வந்து கம்மியாக இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ், ஜஸ்ட் லிசன் ஒன்ஸ் அகைன், சீ த பிக்சர். சவுத் வெஸ்ட் மான்சூன், சவுத் வெஸ்ட் மான்சூன், தென்மேற்கு பருவக்காற்று. ஸோ பிக்சர் வந்து நல்லா தெளிவாக பாருங்கள். சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரேபியன் சீல வந்து உருவாகக்கூடியது. இது வந்து அரேபியன் சீல ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் செகண்ட் வீக் வந்து வெஸ்ட் பார்ட்டில் இருக்கக்கூடிய கொங்கன் கோஸ்ட் பகுதியை வந்து ஜூன் செகண்ட் வீக்கில் வந்து டச் பண்ணுது. நெக்ஸ்ட்டு, ஜூலை 15th வந்து விண்டோட டைரக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், இந்தியாவில் வந்து இந்தியாவுக்கு உள்ளே வந்து வர ஆரம்பிக்குது ஜூலை 15th. ஸோ சதர்ன் டிப், இந்தியாவோட சவுத் பார்ட்டு சதர்ன் டிப்பை வந்து மான்சூன் டச் பண்ணும்போது ரெண்டு டிவிஷனாக வந்து பிரியுது. உங்களுக்கு அரேபியன் சீ பக்கமும் பே ஆஃப் பெங்கால் பக்கமும் வந்து டைரக்ஷன் விண்டோட டைரக்ஷன் போட்டிருப்பாங்க பாருங்கள், எதுக்காகனா ரெண்டு டிவிஷனாக பிரிஞ்சு போகிறனால. ஸோ அந்த ரெண்டு டிவிஷன் வந்து அரேபியன் சி பிரான்ச்சும் பே ஆஃப் பெங்கால் பிரான்ச்சாக ரெண்டு டிவிஷனாக வந்து பிரியுதுன்னா வந்து பிரியுது. அதில் அரேபியன் சி பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா
வெஸ்ட் பார்ட்டுக்கு வந்து பாருங்க. அரேபியன் சி பிரான்ச் வந்து வெஸ்ட் பக்கம் தானே வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும், அரேபியன் சி பக்கம் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும், பே ஆஃப் பெங்கால் வந்து ஈஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும். ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்து டிஸ்கண்டினியூஸ் ரேஞ்ச். ஸோ வெஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஆப்ஸை வந்து இந்த அரேபியன் சி பிரான்ச் வந்து டச் பண்ணும் போது அந்த இடத்துல நல்ல ரெயின்ஃபால் வந்து கிடைக்குது, ஹெவி ரெயின்ஃபால் வந்து கிடைக்குது. ஸோ டச் பண்ண அந்த விண்ட் வந்து அப்படியே அந்த இடத்துல ஹெவி ரெயின்ஃபால் கொடுத்துட்டு அப்படியே வந்து மேலே நார்த் பார்ட்டை நோக்கி நகர ஆரம்பிக்குது. நார்த் பார்ட்டில் என்ன இருக்குது? ஹிமாலயன் மவுண்டைன்ஸ் இருக்குது. ஸோ ஹிமாலயன் மவுண்டைன்ஸ் வந்து இந்த பிரான்ச்சை வந்து தடுக்கும் போது அந்த இடத்துல நார்த் பார்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து ஹெவி ரெயின்ஃபாலை கொடுத்துட்டு ஹெவி ரெயின்ஃபாலை வந்து கொடுக்குது. ஸோ வெஸ்ட் பெங்கால் அண்ட் ஹிமாலயன் மவுண்டைன்ஸ் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய குஜராத் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரவல்லி மவுண்டைன்ஸ் அந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், ஏன் அந்த இடத்துல மட்டும் மழை வரலை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் அப்படின்னா, வெஸ்டர்ன் காட்ஸ்க்கும் ஹிமாலயன் மவுண்டைன்ஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய ஆரவல்லி ரேஞ்ச் வந்து விண்டோட டைரக்ஷனுக்கு பேரலெல்லாம் சமமாக இருக்கிறனால அந்த இடத்துல வந்து மலைகள் எதுவுமே தடுக்கப்படலை. அதனால அந்த இடத்துல மலைகள் வந்து ரெயின்ஃபால் வந்து கிடைக்கல. ஸோ அதனால ராஜஸ்தான் அண்ட் நார்த் இந்தியாவோட வெஸ்ட் பார்ட்டுக்கு வந்து ஒரு சில பகுதிகளுக்கு வந்து ரெயின்ஃபால் கிடைக்கல. ஸோ இது வந்து அரேபியன் சி பிரான்ச். நெக்ஸ்ட்டு பே ஆஃப் பெங்கால் பிரான்ச் பாருங்க இந்த பக்கம். ஸோ பே ஆஃப் பெங்கால் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல மியான்மரை நோக்கி வந்து வீச ஆரம்பிக்குது. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய காசி, காரோ அண்ட் ஜெயிண்டியா இந்த சின்ன சின்ன குன்றுகளால் வந்து தடுக்கப்பட்டு மேகாலயாவில் இருக்கக்கூடிய மவுசின்ட்ரம் அப்படின்ற பிளேஸில் வந்து ஹெவி ரெயின்ஃபால் கொடுக்குது. ஸோ டோட்டலாக இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் மான்சூன் மூலமாக 75% ரெயின்ஃபால் வந்து கிடைக்குது. இதுதான் சவுத் வெஸ்ட் மான்சூன். நெக்ஸ்ட்டு நார்த் ஈஸ்ட் மான்சூன். நார்த் ஈஸ்ட் ஒன் பிக்சர் பாருங்கள். நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து பே ஆஃப் பிரான்ச் அண்டு அரேபியன் சி பிரான்ச் ரெண்டுமே வந்து நார்த் பார்ட்டை நோக்கித்தானே போயிருந்திருக்கு, அங்கே தானே ஹெவி ரெயின்ஃபால் கொடுத்துருக்கு. ஸோ அந்த ரெயின்ஃபால் அங்கே அந்த விண்ட் வந்து அங்கே ரெயின்ஃபால் கொடுத்துட்ருக்க அந்த டைமில் வந்து ப்ரெஷர் பெல்ட்டோட சேஞ்சஸ்னால லேண்ட்லேருந்து பே ஆஃப் பெங்காலை நோக்கி வந்து வீச ஆரம்பிக்குது. ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து அதோட டைரக்ஷனை வந்து மாற்றி நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனுக்கு வீசுது. இதைத்தான் நம்ம நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு வந்து நல்ல ரெயின்ஃபால் கிடைக்குது. சில சமயங்களில் வந்து புயல், பொருட்சேதம், உயிர்ச்சேதம் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஸோ நார்த் ஈஸ்ட் மான்சூன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்து அதிக அளவு ரெயின்ஃபால் வந்து கிடைக்குது. ஸ்டூடெண்ட்ஸ், டுடே வி ஹாவ் லேர்ன்ட் அபவுட் சம்மர் சீசன், சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆர் ரெய்னி சீசன், நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன். நெக்ஸ்ட் கிளாஸ் வி வில் லேர்ன் அபவுட் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால். ஸ்டூடெண்ட்ஸ், ஜஸ்ட் கோ த்ரூ தி லெசன் ஒன்ஸ் அகைன், ப்ராக்டிஸ் ரீடிங் அண்ட் ரைட்டிங் எவ்ரிடே. தேங்க்யூ.